Hey guys, rope walk முடிச்சிட்டோம். We are just going for a trekking. Trekking வந்து within the resort குள்ள இருக்கு. Super views இருக்கு. Yes guys. நானும் வரேன். I am also ready. Wow. அப்பா Wow. இது பாத்தீங்களா என்ட்ரன்ஸ்? வாய்ப்பே இல்லை guys. நாங்கள் எதிர்பார்க்கல. இது வந்து கேவ் ஹவுஸா. கேவ் ஹவுஸ்க்குள்ளே போகிறோம். Just awesome creation, man. Chance இல்லை guys. Fantastic on a round bed. Oh, superb இருக்கு. Excellent experience, man. கேவ் ஹவுஸை காமிச்சிட்டு மக்களை எக்ஸைட் பண்ணிட்டு இருக்கேன். இங்க நல்லா இருக்கு லைட். சூப்பராக இருக்குங்க லைட்டிங். அச்சு ஆதர்ஷ் எக்ஸலண்ட் கேவ். Wow, what a look, Kenny.